ஓகே, நம்மள எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ராசோனிக் இன்ஃப்ராசோனிக் சவுண்ட் அப்படின்றது வந்து 8th ஸ்டாண்டர்ட் 9th ஸ்டாண்டர்டில் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்படின்னா என்னென்ன இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹியூமன் இயர் வந்து 20 to 20,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் தான் வந்து கேட்க முடியுமா. ஸோ அதுக்கு மேலே ஒரு ஃப்ரீக்வன்சி ஏறினா கூட நம்ம காதில் கேட்காதான். அதாவது வந்து 20,000ன்றது 20,001 மாறினா கூட நம்ம காதில் கேட்காதான். 20ன்றது 19 மாறினா கூட நம்ம காதில் கேட்காதான். ஸோ அல்ட்ராசோனிக் சவுண்ட் இன்ஃப்ராசோனிக் சவுண்ட் அப்படின்னா என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ 20,000 ஹெர்ட்ஸ்க்கு மேலே போகுது இல்லைங்களா. ஸோ அந்த சவுண்ட் வந்து அல்ட்ராசோனிக் சவுண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவே 20 ஹெர்ட்ஸ்க்கு கீழே வர்றது வந்து இன்ஃப்ராசோனிக் சவுண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த அல்ட்ராசோனிக் சவுண்ட் இன்ஃப்ராசோனிக் சவுண்ட் வந்து நம்மளால் கேட்க முடியலன்னா வேறு யாராலாம் கேட்க முடியும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அனிமல்ஸால் கேட்க முடியுமா. ஸோ அல்ட்ராசோனிக் சவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்டு, டாகு, பேட்டால் வந்து கேட்க முடியுமா. இன்ஃப்ராசோனிக் சவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எலிஃபெண்ட்டு, வீல்ஸ், அதாவது திமிங்கலம், அதெல்லாம் வந்து கேட்குமா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எப்படி இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. டாட்டா.